ஓடியாங்க ஓடியாங்க, சோறு ஓடாங்க, ஓடியாங்க ஓடியாங்க. சோத்து பன்னீஸ், வெல்கம் டு அவர் சேனல். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இரும்புச்சத்து மிகுந்த முருங்கைக்கீரையை வந்து சூப் வச்சு பெப்பர் தூக்கலா போட்டு பயங்கரமா குடிக்க போறோம். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க, நல்லா என்ஜாய் பண்ணுங்க. வீடியோ ஃபுல்லா பார்த்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. மஞ்சள் அரைக்க போறோம். இஞ்சி பூண்டு, வெங்காயம், தக்காளி,
ஓடாதுண்ணா டப்புன்னு. மஞ்சள் சாந்து, அம்மியில தட்டுன மிளகாய், அம்மியில் அரைச்ச மிளகு சீரகத்தூள், உருவி அலசி வச்ச முருங்கைக்கீரை, இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் நம்மளுக்கு வந்து ஒரு கருவேப்பிலையோட இடைக்கெண்ணு கிடச்சிருக்கு. அதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம சமைக்கிற இடத்துக்கு நியர்பை பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா நட்டு அதை வந்து வளர்க்கலான்னு ஒரு முடிவு பண்ணியிருக்கோம். இது வளர்ந்ததுக்கப்புறமேலு ஃபர்தராக நம்ம என்ன ஒரு சமையல் செஞ்சாலும் கருவேப்பிலை கண்டிப்பாக தேவை. அதனால் வந்து இயற்கையாக இதனால் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையை வந்து இதிலேருந்து பொரிச்சுக்கலாம் அப்படிங்கிறதுனால இந்த இடைக்கெண்ணு நடுறோம். என்ன போடுறதுன்னு முருங்கைக்கீரை சூப் ரெடி ஆயிடுச்சு. எடுத்து போட்டு சுவைக்கலாம் எப்படி இருக்குதுன்ட்டு. முருங்கைக்கீரை நல்லா சூப்பில் வெந்து அருமையாக இருக்குது. கீரை நல்லா உப்பு காரமா, மிளகு, இந்த மிளகு வாசம் சூப்பர். பிரமாதமா இருக்கு. நம்ம கொரோனாக்கு குடிக்கலாம் போலயே. 1 லிட்டர் கொடுத்தாலும் குடிச்சிடலாம் இதே மாதிரி. அட்டை வேற எப்படிமா இருக்கு சூப்பு? அருமையா இருக்கு.